தோழமைகளுக்கு வணக்கம். நம்ம சேனலில் இன்றைக்கி சுக்கு காஃபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதற்காக ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு சின்ன துண்டு அளவுக்கு சுக்கு, 10 நல்ல மிளகு, 10 மல்லி, இது மூணையும் சேர்த்து லைட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்ஸி ஜார் இல்லைன்னா நம்ம உரலில் கூட இதை தட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இதில் இப்போது ஒரு சின்ன பிஞ்ச் அளவுக்கு தேயிலைத்தூள் சேர்த்துக்கிறேன். இது ஒரு நல்ல ஒரு கலர் கொடுக்கும், நல்ல ஒரு வாசனையும் தரும். இதில் இப்போ 2 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். இதை இப்போ ஸ்டவ்வில் வச்சுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிடுறேன். தண்ணி நல்லா சூடாகி கொதிக்கட்டும், அது வரைக்கும் அப்படியே விட்டுடலாம். தண்ணி நல்லா கொதித்ததும் இதில் நம்ம தேவையான அளவுக்கு இனிப்பு சேர்த்துக்கணும். நான் இதில் ஒரு 3 டீஸ்பூன் கருப்பட்டி சேர்த்துக்கிறேன். மறுபடியும் இது நல்லா கலக்கி விட்டு நல்லா கொதிக்க வச்சிடலாம். இப்போது சுக்கு காஃபி ரெடி ஆகிடுச்சு, நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இதை நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தொண்டையில் சளி, கபம், கரகரப்பு இந்த மாதிரி பிரச்சனை இருக்கவங்களுக்கு இதை நீங்கள் குடிச்சிங்கன்னா நல்லபடியாக ஃபீல் பண்ணுவீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.